கருங்குரங்கு படம் போட்டிருக்காங்க, கருங்குரங்கையும் காணும். அடுத்து காண்டாமிருகமா எங்கே பார்க்க அதெல்லாம் தமிழ் தமிழாங்க. ஒன்று ரெண்டு இருக்கு உள்ளேருந்து எதாவது வந்துட்டு போகுது. ஒன்று தானா? ஒன்று தான் ஃபுல்லாக தண்ணி உள்ள இருக்காரு. மூவாயிரம் கிலோலேருந்து 4000 கிலோ வரைக்கும் இருக்கும். அவ்வளோதான் இந்த பக்கம். பார்க்கலான்னு எவ்வளோ தூரம் வந்தால் நீ தண்ணி உள்ளே இருந்துட்டு வெளியில் தலை காட்டணும். உள்ளே இருக்காங்க. பார்ப்போம். சரி பார்ப்போம். என்னமோ தூத்திட்டு போகிற மாதிரியே போகிற, திரும்பி வர, என்ன தான் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு தேவாங்க மாதிரி இருக்காங்க. குட்டியா தேவாங்க தானா? பார்த்து திரும்பிட்டாங்க. மற்ற மேலே தான் தங்கியிருக்கணும். இதுதான் இதுவும் தேவாங்கல்ல. குரங்குல ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு போட்டு.
करो मैं हाथ रख के अच्छा हिला भी सूट को देख के ये मेरा भाई फूफा जी हाथ लगाना हाँ तेरा हो जाएगा थोड़ा விளையாடுங்க விளையாடுங்க இங்கே போயிட்டு வராங்களே तू हाथ में ले ले भाई तेरा जूती काट अरे वो क्या बोल रहे पीट दिया था कार के ये देखो बेटा இந்த பக்கம் பறவைங்க ஃபுல்லாக ஆஹா ஐயோ பஞ்சவர்ண கிளி இருக்குங்க உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை கேமராவில் ஒன்று இருக்குது ஜூம் பண்ணாலும் தெரியும் ஜூம் பண்ணுவோம் ஒரு மழை தெரியுது நல்லா தெரியுது எனக்கு கிளியராக தெரியுது இங்கே இருக்கார் பக்கத்துலேயே நல்லா பெருசாக இருக்கு அப்பா நீலவர்ண கிளி இது ஒரு बांधो जल्दी भाई आगे चलो உள்ளலாம் நிறையா இருக்காரு அவ்வளோதான் ஜூம் பண்ண முடியும் ஆஹா உள்ளே போகலாம் போட்டுருங்க உள்ளே இருக்காங்க ஆளுங்க உள்ளே போய் ரொம்ப பக்கத்துலேயே பார்க்கலாம் ஓகே போயிட வேண்டியது தான் எல்லாம் ஆளுக்கு ஒரு மாதிரி எல்லாமே கத்திட்டு இருக்கு இங்கேருந்து பார்த்தா அங்கே இருக்காரு என்ட்ரி இந்த பக்கம் தானா எக்ஸிட் வெளியில் வர हाँ ये कौन सा है गिम्बल में कौन सा है अच्छा ये तो सिंपल वाला है गिम्बल सिंबल 2 एक्सिस गिम्बल हाँ 2x मेरे पास अभी है पर मैं यूज़ नहीं कर रहा हूँ और ये फ़ोन कौन सा यूज़ कर रहे हो ओप्पो का ओप्पो रेनो 8 ओके मेरे पास ये है ना ये इसका OM का मोबाइल कैमरा डिजिटल मोबाइल यही ये अभी मेरा है ना फ़ोन में इश्यू हो गया है हाँ हाँ DJI OM 5 वाला जो है ना सेल्फी स्टिक वाला अदा नल्ला पुरियदु यही है पर मैं अभी यूज़ नहीं कर पा रहा हूँ दिक्कत ये है हाँ अडवांस मॉडल गिम्बल हाँ वर्क आवलिया वर्क ना किया
नहीं फ़ोन मेरा टूट गया है, हाँ तो इशू ये है कि चार्ज इसके साथ हाँ वो दिक्कत है, सेट आवल ब्रेक हो गया फ़ोन, स्क्रीन ब्रेकिंग। स्क्रीन पे और कहाँ से हो? कहाँ से हो? वेर आर यू? चेन्नई चेन्नई, ओके தமிழ் ஒன்லி நோ குஜராத்தி ओके नहीं हो, दैट्स ओके। நல்லா சிரிக்கிறாரு ओके ओके थैंक यू बाय विच कौन से है यू कौन से है आई एम फ्रॉम हियर ओनली, फ्रॉम बड़ोदरा, गुजरात। ओके நல்லா இருக்கா इंग्लिश प्लीज। how this place Yes, yes, good and fine. nice Yes. You go in there, this or just come here? Okay, then First time, this first place, this place is too good. You can feed the birds and they can feed the bird and they can sit on your hand also. okay Then, but if more people are coming, then maybe they are afraid. okay So take time here. சரி You will enjoy this. நல்ல புது தேங்க் யூ சே ஹாய் It's live. இட்ஸ் லைக் ஹாய் நீலவர்ண கிளி வேற ஆங்கில ஆஹா சிவப்பு வர்ண கிளி நிறைய சின்ன சின்ன கிளிலாம் இருக்கு. ஆஸ்திரேலியா கிளியா நம்ம தேடி கிட்ட வராது. பக்கத்துலேயே வெளியிலே இருக்கு. நம்மளே தீனி போடுறது இருந்தாலும் போடலாம் போதும். வெளியில் தான் சுற்றுது நிறையா. மூணு சிவப்பு கிளி. இவர் கொஞ்சம் வயசானவர் போடுறது. நிறைய விதவிதமாக இருக்குது, எல்லா விதமும். பறந்து வந்து கொத்திட்டு போகுது. சின்ன ஒரு இதோ இருக்காரு. எல்லாம் சின்ன வயசில் ஸ்கூல் புக்கில் பார்த்தது இந்த கிளிலாம். பச்சை கிளி பாடும், பறந்து பறந்து ஓடும். நல்லா ஆசையாக இருக்குங்க கிளி பார்க்கறதுக்கு. புறாவா? புறா, வான்கோழி. பாடு பாட்டு கேக்குதா?
आवाज मस्त निकाल रहे हैं ना क्रम्पिंग கருப்பு வாத்து இங்கே இருக்குது. கருப்பு வாத்து பார்த்துருக்கீங்களா? பார்க்குறீங்களா? கண்ணங்கரேர்னு இருக்கு. இந்த வாத்து அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இது எங்கேயுமே இருக்காது, இங்கே மட்டும்தான் இருக்குது. வெள்ளை வாத்து. கருப்பு மயிலா? மயில் மாதிரியே இருக்குது, இருந்தாலும் கருப்பாக இருக்குது. மயில் மாதிரி வெள்ளை இப்படியெல்லாம் உயிர் இருக்குங்க. இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் தான் இதெல்லாம் பார்க்க முடியுது. வெளியிலாம் பார்க்க சான்ஸே இல்லை. கோழி மாதிரியும் இருக்குது, மயில் மாதிரியும் இருக்குது. बहुत पानी है पर पीने तो सूखा नहीं। अभी तो सूखा ही रहेगा ना, बारिश होने तो हम लोग ऊपर से देखे तो डैम के अंदर भी जाओ, घास में करवा के घूमते हैं। चल पारो डर मत। हां ये देखिए गांव वाले कबूतर भाई ए गिलाई वो नीचे जो छत पे वाले कबूतर जा वाले पूरा कोड़ी कैसे ऐसे लग रहा है? இதில் இருக்கிறதுல எனக்கு அந்த கிளி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. கலர் கலர் கிளி, நீல கலர் கிளி, சிவப்பு கலர் கிளி. இதோ பக்கத்தில் இருக்கு. இந்த கிளி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடங்க இதோ வேறு 2 இருக்குங்க. கடலை போடுறாரு 2 பேர் அவங்களுக்குள்ளே. ஹாய். இது என்னடா இது வாத்தா, ஒரு மாதிரியான வாத்தா இருக்கு. இந்த கிளி நிறையா இருக்குங்க இங்கே. சூப்பராக இருக்கு. பஞ்சவர்ண கிளி தானே? 2 இருக்கு 5 கலர் இருக்குது. ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம். போதும்பா.